டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு பேனில். அதில் கொஞ்சமாக கடுகு, அடுத்து சீரகம் சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன், இதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணி அந்த பச்சை மிளகா எண்ணெயில் நல்லா பொரியிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கின பிறகு நைஸாக துருவின பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி வரணும். பீட்ரூட் வெந்து வர அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இதில் தேவையான அளவு சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்த பிறகு தான் உப்பு சேர்க்குறோம், முன்னாடி சேர்த்தா உப்பு கரிச்சிடும். இப்போ சாதம் சேர்த்த பிறகு இது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் ரைஸ் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க வந்து லஞ்ச் பாக்ஸில் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியும் கூட, அதே நேரத்தில் ஹெல்த்தியான ரெசிபி கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.